அக்குப்ரெஷர் அப்படின்றது மாற்று மருத்துவ முறை. இந்த முறையில் விரல்களை பயன்படுத்தி உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களில் டச் பண்ணி அழுத்தம் கொடுக்கறது மூலியமாகவே நமக்கு வலிகள் எல்லாம் விட்டு போயிடும். ஸோ அந்த முறை தான் வந்து அக்குப்ரெஷர். இது வந்து சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நம்மளேவும் பண்ணிக்கலாம், நமக்கு மற்றவங்களையும் செய்ய வைக்கலாம். இதனால் நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இரும்பல் சரியாகிறதுக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். LU1 அப்படிங்கிற பாயிண்ட் பார்க்கலாம். ஷோல்டருக்கு சென்டரில் இந்த போன் இடிக்கும் பாருங்கள், இந்த போனுக்கு கீழே. ஸோ இங்கே தான் நம்மளோட பாயிண்ட்டு LU1. இந்த பாயிண்ட்டோட பேர் 1 minute ப்ரெஷர் கொடுத்துக்கணும். LU7 அப்படிங்கிற பாயிண்ட் பார்க்கலாம். இது பாருங்கள், நம்மளோட விரலை, இந்த கட்டை விரலை நம்மளோட கை விரலை இப்படி சேர்த்து பிடிச்சிக்கணும். இப்படி சேர்த்து பிடிச்சிக்கிட்டு நம்மளோட இந்த ஃபிங்கர் எங்கே போய் டச் ஆகுதோ அதுதான் வந்து பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல நமக்கு அந்த நாடி துடிக்கிறது கூட நல்லாவே உணர முடியும். இதே மாதிரி நம்மளுடைய அடுத்த கையிலையும் நம்ம இதை 1 minute பிடிச்சிக்கணும். LU6 அப்படிங்கிற பாயிண்ட் பார்க்கலாம். நம்மளுடைய கைகள்லேருந்து இந்த இடம் தெரியுது பாருங்கள், முட்டிக்கிட்ட இந்த இடத்துக்கு அப்படியே கொஞ்சம் கீழே LU6. நம்ம டச் பண்ணுற இடம் வந்து சாஃப்டாக இருக்கணும். ஸோ இந்த பாயிண்ட்டுடைய பேர் வந்து LU6. 1 minute பிடிச்சிக்கணும். அடுத்த கையிலையும் இதே மாதிரி நம்ம ப்ரெஷர் கொடுத்துக்கணும். 6 அப்படிங்கிற பாயிண்ட் பார்ப்போம். நம்மளோட கைகளுடைய சென்டரில் வந்திங்கன்னா நம்மளுடைய 3 விரலோட அளவுக்கு அப்புறம் சென்டரில் அதுதான் வந்து நமக்கு பாயிண்ட். கரெக்டாக நம்ம டச் பண்ணுற இடத்துல பாருங்கள், அந்த நாடி துடிக்கிறது நமக்கு தெரியும். P6 இந்த பாயிண்ட்டோட பேர். இந்த சென்டர் ஃபிங்கருக்கு நேராக வரணும். LU5 அப்படிங்கிற பாயிண்ட் பார்ப்போம். நம்மளோட கைகள்லேருந்து நம்மளோட இந்த முட்டி இருக்கிற இடத்துக்கு வந்தோன்னா சென்ட்ரலே பாருங்கள், இந்த முட்டியுடைய பின்னாடி பக்கம் சென்ட்ரில் இதான் வந்து 1 நிமிஷம் இந்த பாயிண்ட்டை பிடிக்கணும். அதே மாதிரி இன்னொரு கையிலையும் பிடிச்சிக்கணும். எப்பவுமே அக்குப்ரெஷர் பாயிண்ட் பிடிக்கும் போது ஒரு பக்கம் செஞ்சால் இன்னொரு பக்கமும் செஞ்சுக்கணும். பாயிண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு எல்லா பாயிண்ட்ஸும் பிடிக்கணும்னு கூட இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 2-3 பாயிண்ட்ஸாவது பிடிச்சிக்கலாம். பிடிச்சி முடிச்சுட்டு எவ்வளோ சூடு நம்மளால் தாங்க முடியுமோ, எவ்வளோ கண்டென்ட் நம்மளால் குடிக்க முடியுமோ, 1/2 டம்ளரோ 1 டம்ளரோ எவ்வளவோ நம்மளோட கண்டென்ட்டை பொறுத்து, நம்ம குடிக்கிற அளவை பொறுத்து 1 டம்ளரோ 1/2 டம்ளரோ ஹாட் வாட்டர் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இமீடியட்டாக குடிங்க. கட்டாயமாக ரிலீஃப் கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல். டேக் கேர்.